Turbocharged engine versus naturally aspirated engine. ஒரு காரோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு நிறைய மெக்கானிசம் இருக்குது. பட் ரொம்ப ஒரு முக்கியமான மெக்கானிசம் பார்த்தீங்கன்னா டர்போசார்ஜிங் மெக்கானிசம் தான். நேச்சுரலி அஸ்பிரேட்டட் இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நேச்சுரலி அஸ்பிரேட்டட் இன்ஜின் அதோட நேமே சொன்ன மாதிரி இட் இஸ் பிரீத்திங் ஆன் இட்ஸ் ஓன். இது எங்கே என்ன நடக்குதுன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஃபியூயல் ஏர் ரெண்டும் மிக்ஸ் ஆகுது. ரெண்டும் மிக்ஸ் ஆகிறப்போ பேர்ன் ஆகுது. அந்த பேர்ன் ஆகக்கூடிய பவரை வந்து இன்ஜின் எடுத்துக்குது. அதுலேருந்து நேராக கீழே கிராங்க்குக்கு போகுது. கிராங்க்லேருந்து வீல் வந்து ரொட்டேட் ஆகிடுது. இந்த பேர்ன் ஆன கேஸ் இருக்குங்களா, இந்த யூஸ்டு எக்ஸாஸ்ட் கேஸஸ், அது வந்து எக்ஸாஸ்ட் சிஸ்டம் வழியாக கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டர் மூலமாக வெளியில் போயிடுது. இதுதான் நேச்சுரலி அஸ்பிரேட்டட் இன்ஜினோட ஒரு மெக்கானிசம். ஸோ இந்த மெக்கானிசத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸையும் நம்ம வந்து இன்டியூஸ் பண்ணுறது கிடையாது. வேற டர்போ சார்ஜர் இன்ஜினில் பார்த்தீங்கன்னா டர்போ சார்ஜர் அப்படின்னு ஒரு டிவைஸ் இருக்கும். அந்த டிவைஸ் என்ன பண்ணுதுன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த எக்ஸாஸ்ட் கேஸ் வெளியில் வருதுல, அந்த கேஸை வந்து ஒரு டர்பைனில் ரொட்டேட் பண்ண வச்சு ஒரு கம்ப்ரஸரில் கம்ப்ரஸ் பண்ணி இன்டர் கூலர் வழியாக திருப்பி இன்ஜின்குள்ளே ரீசர்க்குலேட் பண்ணுறது தான் அந்த டர்போ சார்ஜரோட மெக்கானிசம். ஸோ